மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS Institutions, மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS Institutions, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS Institutions கோவை. Bulldozers and JCBs across around the town, and this is not just about my house. அஃப்ரீன் பாத்திமாவோட வீடு இடிக்கப்பட்டதை தொடர்ந்து சமூக வலைதளங்களில் #StandWithAfreen Fatima அப்படிங்கிற ஹேஷ்டாக் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. யார் இந்த அஃப்ரீன் பாத்திமா, ஏன் அவரோட வீடு இடிக்கப்பட்டது அப்படிங்கிற செய்தி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முகமது நபிகள் நாயகம் குறித்து தனியார் தொலைக்காட்சியில் முன்னாள் பாஜக செய்தி தொடர்பாளர் நுபுர் சர்மா அவதூறா பேசியிருந்தார். இதற்கு பல்வேறு உலக நாடுகள் கடும் கண்டனம் தெரிவித்திருந்த நிலையில் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள பிராக்யாராஜில் கடந்த வெள்ளிக்கிழமை போராட்டம் வெடித்தது. அது வன்முறையாக மாறியது. போராட்டத்தில் வன்முறையை தூண்டியதா 60க்கும் மேற்பட்ட இளைஞர்களை காவல்துறை கைது செஞ்சிருந்தாங்க. போராட்டத்தின் போது வாகனங்களுக்கு தீ வைப்பு நடந்தது. இதனால் காவல்துறையினர் தடியடி நடத்தி போராட்டத்தை கலைக்க முயன்றாங்க. இந்த நிலையில் போராட்டத்துக்கு முக்கிய காரணமாக கருதப்படும் அஃப்ரீன் பாத்திமாவோட தந்தை ஜாவேத் முகமது வீடு இடிக்கப்பட்டிருக்கு. அது தொடர்பாக பிரக்யாராஜ் மேம்பாட்டு ஆணையத்தின் மூத்த அதிகாரி ஒருவர் இந்த வீடு BDA மூலம் வரைபடத்தை பெறாமல் கட்டப்பட்டிருக்கு. இது தொடர்பாக மே 10ஆம் தேதி ஜாவேத் முகமதுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டு அவரின் கருத்தை தெரிவிக்கும்படி கூறப்பட்டது. அவருக்கான கால அவகாசம் மே 24 அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் கூறப்பட்ட தேதியில் ஜாவேத் அல்லது அவருடைய வழக்கறிஞர் யாரும் வரல. இது தொடர்பாக எந்த ஆவணமும் சமர்ப்பிக்கப்படலை. எனவே மே 25ஆம் தேதி வீட்டை இடிக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது அப்படின்னு கூறியிருக்காரு. ஆனால் ஜாவேத் முகமதுவின் மனைவி வீடு தொடர்பான ஆவணம் கேட்டு ஜூன் 10ஆம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை தெரிவிக்கப்பட்டது. அப்போது முதல் காவல்துறை வீட்டிலேயே தான் இருந்தாங்க. ஜூன் 11ஆம் தேதி சனிக்கிழமை இரவு வீடு எடுக்கப்படும் என்ற நோட்டீஸ் ஒட்டப்பட்டது. வார இறுதி நாள் அப்படிங்கிறதுனால எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ள முடியலை. இதன் மூலம் திட்டமிட்டு அவசரமாக தான் எங்கள் வீடு இடிக்கப்பட்டிருக்கு என கூறியிருக்காங்க. ஜாவேத்தின் மனைவி உமாம் அவர்கள் அனுப்பியதாக கூறும் எந்த அறிவிப்பும் உண்மையான சொத்து உரிமையாளரின் பெயரில் வெளியிடப்படலை அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில் மாணவர் ஆர்வலர் அஃப்ரீன் பாத்திமா என்னையும் எனது பெற்றோர் மற்றும் சகோதரியையும் அநியாயமாக கடத்தப்பட்டு காவல்துறையினரால் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதா தேசிய மகளிர் ஆணையத்தில் புகார் தெரிவிச்சிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது சமூக வலைதளங்களில் #StandWithAfreen Fatima அப்படிங்கிற ஹேஷ்டாக் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. இந்த நிலையில் அஃப்ரீன் பாத்திமாவுக்கு சமூக வலைதளங்களில் பல்வேறு சமூக ஆர்வலர்கள் ஆதரவு தெரிவித்து வர்றாங்க. எழுத்தாளரும் செயற்பாட்டாளருமான குர்மெஹர் கவுர் அஃப்ரீன் பாத்திமாவோட வீடு இடிக்கப்பட்டது தனது சொந்த குடிமகன் மீது அரசு நடத்த தாக்குதல் அப்படின்னு கூறியிருக்காரு. செயற்பாட்டாளர் முகமது இர்ஷாத் அஃப்ரீன் பாத்திமா எங்களிடையே மிகவும் அழுத்தமாக குரல் கொடுப்பவர். அரசுக்கு எதிராக மறுப்பு குரல்கள் அரசை வெறித்தனமாக ஆக்கியிருக்கு. நீங்கள் எவ்வளவு பேரை கைது செய்வீர்கள், எத்தனை வீடுகளை இடிப்பீர்கள், எது நடந்தாலும் சரி, எந்த நிபந்தனையுமின்றி நாங்கள் ஒருவருக்கொருவர் ஆதரவாக நிற்கிறோம் அப்படின்னு பதிவிட்டிருக்காரு. பத்திரிகையாளர் பாத்திமா கான் அஃப்ரீன் பாத்திமாவுடைய வீடு இடிக்கப்பட்ட சம்பவம் இந்த நாட்டின் அனைத்து இஸ்லாமிய ஆர்வலருக்கும் ஒரு சமிஞ்சையாகும். இந்த நாட்டில் உங்கள் குரலை ஒடுக்க உங்கள் சொத்துக்கள் ஏதேனும் சாக்கு போகினால் இடிந்து விடும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதே போல தமிழ் திரையுலகை சேர்ந்த பொன்வண்ணனும் #StandWithAfreen Fatima அப்படிங்கிற பதிவை ஷேர் பண்ணியிருக்காரு. இது குறித்து உங்களது எண்ணங்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம தெரியப்படுத்துங்க. மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS Institutions, மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS Institutions, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS Institutions கோவை.